அதிமுகவை சேர்ந்தவர்களை உயிரோடு விடமாட்டோம் என அறிவாளோடு மிரட்டல் விடுத்த விஜய் ரசிகர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. யாத்ரிகன் மீடியா யூடியூப் சேனலில் வெளியான வீடியோவை குறிப்பிட்டு அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாநில இணை செயலாளர் பாலமுருகன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். வன்முறையை தூண்டும் வகையில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் தீய நோக்கத்தோடு வீடியோ வெளியிட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வீடியோவை வலைதளங்களிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். மொத்த விஜய் ரசிகர்கள் சேர்ந்தான ஒரு ஏடிஎம்ல ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டீங்க. மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கிறோம். இப்ப கூட பண்றது மேட்டர் இல்ல, நேரம் அறுத்து போட்டு போயிருவான். என்ன பேரு கட்டுறோம்? தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்க, தளபதிக்கு பேரு கட்டுறோம், அடங்கி போறோம். இல்லைன்னா இருக்க மாட்டீங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.